Hi friends, வணக்கம். ICERA Racing Warmer Pigeon channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 1000 km எப்படி அச்சீவ் பண்றது? எந்த மாதிரி அச்சீவ் பண்றது? எப்படி பண்ணா அதை அச்சீவ் பண்ணும்? அப்படினா ஒரு பேடை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பேடை வந்து செலக்ட் பண்றது வந்து எப்படி? ஒரு டெய்லா இருக்கட்டும், ஒரு விங் பேட்டர்னா இருக்கட்டும், ஒரு பிசிக்கலாவும் சரி இந்த பேட் வந்து எப்படி இருக்கு அப்படின்றது வந்து பார்க்கணும். இது பியூர் டயாஸ், ஒரிஜினல் டயாஸ் பேட். இது பியூர் டயாஸ் பேடு நம்மகிட்ட உள்ளது. ஒரிஜினல் டயாஸ் பேடு, பழைய லைன் பேடு. கிட்டத்தட்ட இந்த புறானுடைய ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 13 years கம்ப்ளீட்டட். இந்த புறானுடைய ஏஜ் இன்னுமே என்கிட்ட ப்ரீட் ஆகிக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன விஷயங்களை தான் இந்த புறாவில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறாவில் வந்து எவ்வளோ தூரம் அப் டு வின் பண்ணியிருக்குன்னா, இதனுடைய சிக்கு 1200 வின் பண்ணியிருக்கு. 1000 வின்னர் அந்த மாதிரி வந்து வின் பண்ணியிருக்கு. இதனுடைய சிக்கு எஸ்பெஷலி ஷார்ட்லேருந்து லாங் வரையும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. நம்மக்கிட்ட நிறைய பேடு இருக்குது. இந்த புறாங்களை எவ்வளோ பண்ணியிருக்கு, என்ன பண்ணியிருக்குதுன்றது வந்து எனக்கு தெரியும். நான் இதை இதனுடைய சிக்குங்க வந்து வாங்கினவங்களுக்கும் இது தெரியும். எனிவே ரைட், ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1000 பண்ண போகிறோம் சார். இந்த 1000க்கு சப்ளிமெண்ட்டை வந்து நான் எந்த மாதிரி தயார் பண்ணி நான் வந்து புறாக்கு கொடுக்குறது சார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதலாவது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, முட்டையோட வெள்ளைக்கரு, முட்டையோட வெள்ளைக்கரு, ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு எடுங்க. நாட்டுக்கோழி முட்டை தான் எடுக்கணும், வெள்ளைக்கோழி முட்டையை எடுக்கக்கூடாது. நாட்டுக்கோழியோட முட்டைக்கரு சரிங்களா, அதனுடைய ஒயிட் பார்ட்டு மட்டும் எடுத்துக்கங்க, ஒரு முட்டையோட ஒயிட் பார்ட். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாதாம். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு 5 புறா இருக்குதுன்னு ரேஷியோ வச்சுக்குவோம். 5 புறாக்கு 10 பாதாம் சரிங்களா. 10 பாதாம், 10 பிஸ்தா, 10 முந்திரி சரிங்களா, 10 அக்ரூட். 5 புறாவுடைய ரேஷியோ 10 பாதாம், 10 பிஸ்தா, 10 முந்திரி, 10 அக்ரூட் சரிங்களா. அப்போது இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ட்ரை ஃப்ரூட் வந்து காஞ்ச திராட்சை இருக்குது இல்லையா, விதை உள்ள காஞ்ச திராட்சை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா 15 திராட்சை எடுக்க போகிறோம். பட் அதை ஊற வைக்கக்கூடாது. காஞ்ச திராட்சையாக இருக்கட்டும், பாதாம், எதையுமே ஊற வைக்கக்கூடாது சரிங்களா. ஏன்னா பேடு லாங் போகுது. அப்போ இந்த புறாக்கு வந்து ப்ரீவியஸாக ஒரு 10 days வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். மினிமம் 4 daysலேயே பேடுடைய இம்ப்ரூவ்மெண்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு டைம் கிடைக்க இதே தான் உங்கள் பேடுக்கு ஃபீடு. அதாவது மார்னிங்காக இருக்கட்டும், ஈவினிங்காக இருக்கட்டும், நீங்கள் நார்மலாக வைக்கக்கூடிய தீனி சிறுந்தீனி கொடுங்க. அதர்வைஸ் இந்த சப்ளிமெண்ட்டை கொடுக்குறது வந்து இப்படி கொடுங்க. அப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, முட்டையோட வெள்ளைக்கரு, ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு, ரெண்டாவது பாதாம், பிஸ்தா, அக்ரூட்டு, முந்திரி, காஞ்ச திராட்சை எடுத்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கடல் பாசி. இது எல்லாமே எவ்வளோ எடுக்கணும், கடல் பாசி எவ்வளோ கிராம் சார் எடுக்கணும் அப்படின்னா 20 கிராம் கடல் பாசி சரிங்களா. 20 கிராம் கடல் பாசி எல்லாத்தையும் எடுங்க, போட்டு மிக்சியில் போட்டு அடித்து பிசான்னு ஆகிடும் சரிங்களா. எல்லாமே கொஞ்சம் நரான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் முட்டையை போட்டு அடிக்கும்போது குழான்னு ஆகிடும். அப்போ அதை போட்டு உருண்டை பிடிச்சி இதை என்ன பண்ணுறீங்கன்னா புறாவுக்கு வந்து கொடுக்குறீங்க. எத்தனை நாளாக 4 daysல புறா வந்து பக்கா மசில் பில்டிங், பக்கா குவாலிட்டியோட புறா வந்து ரெடி ஆகிடும் 4 daysல. ஆஃப்டர் 10 days கண்டி இதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் புறா வந்துட்டுங்க அப் டு நீங்கள் வந்து 1100 வரையில் நீங்கள் பக்காவாக பண்ணலாம். நீங்கள் 1250, 1500, 1700 அதுக்கெல்லாம் வந்து வேறு ஒன்று சேர்க்கணும் சரிங்களா. பட் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த 1000ல் மறுநாள் அதிகபட்சம் 2 மணிக்குள்ளே புறா வந்து ட்ராப் பண்ணி காட்டலாங்க, கேரண்டி பண்ணும். அப்போ இந்த புறாக்கு வந்து சார் நான் இப்படி கொடுக்கறதுனால என்ன சார் பண்ணோம் அப்படின்னா, இன்றைக்கி ஈவினிங் போல் நீங்கள் ஊட்டிட்டிங்கன்னா இந்த தீனி வந்து மறுநாள் ஈவினிங் தான் செரிமானம் ஆகும். இதனால் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வருமா அப்படின்னா கட்டாயமாக வராது. ஏன்னா கிரேப்பு கொடுக்கறதுனால புறா டல் ஆகாது, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீங்கள் வந்து பார்த்துக்கும்போது இந்த புறாவில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நீங்கள் பேக்கிங் எல்லாம் கரெக்டாக பண்ணணும். அந்த புறா கொடுக்குறது தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக அடிக்கக்கூடாது. இதை உருண்டை கொடுத்துட்டிங்க, தண்ணி அளவுக்கு அதிகமாக அடிக்கக்கூடாது. ஒரு புறாக்கு வந்து 10 ml விதம் தான் தண்ணி அடிக்கணும். அடித்து லோட் பண்ணி விட்டிங்கன்னா 10 ml அடிங்க. டேக் அடிக்கிறதுக்கு பிஃபோராக ஒரு 10 ml அடிங்க, என்எஃப். லாங் போகும்போது அவங்க தண்ணி வைப்பாங்க, அது பார்த்துக்கும் சரிங்களா. இல்லைன்னா பேடு வந்து இந்த வாமிட்டிங் பண்ணுறது அது இதுன்னு இருக்கும். ஸோ அப்போது அந்த நேரத்தில் ஏகப்பட்ட ஒரு இது தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சரிங்களா. இப்படி பண்ணும்போது நீங்கள் ஒரு டைமும் ரேஸில் நான் சொன்ன விதங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வந்து 100% சக்ஸஸ் பண்ணும். இந்த 1000ல் உங்களுக்கு இது சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து 250, 1250, 1500
ஆர் 1700 வரையில் உங்களை நான் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணி போடுறேன். மறக்காமல் நம்ம வீடியோ பேஜுக்குள்ளே வந்து நம்ம ஐஸ்ரா ரேசிங் பேஜில் வந்து மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து இதை வந்து பார்த்திங்கன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும். நல்ல விதமாக எல்லாமே சக்ஸஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.